விஷ்ணு வந்து ஒரு கிறுக்கன். அவன் வந்து பூர்ணிமாவை வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணிக்கிட்டான். சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டான், அதுக்கப்புறம் அவனுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டான். இந்த மாதிரி பயன்படுத்திட்டு பூர்ணிமாவை வந்து அசிங்கப்படுத்திட்டான். இதுக்கப்புறம் பூர்ணிமா வந்து அவர்கிட்ட போனார், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து விசித்ரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் பூர்ணிமாவுக்கும் விஷ்ணு விஜய்க்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா 2 நாளாக வந்து பயங்கர டவுனாக இருக்கார் விஷ்ணு. எதுக்குடா இவர் இந்த விஷயத்துக்கு போய் இவ்வளோ டவுனாக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் திட்டினதுக்கு தான் டவுன் ஆகிட்டாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. பூர்ணிமா வந்து இன்னுமே பேசல பார்த்தீங்களா, பூர்ணிமா கிட்டே இன்னும் பேசல பார்த்தீங்களா, அதனால தான் வந்து சார் வந்து இவ்வளோ டவுனாக இருந்திருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு வந்து மாயா வந்து விசித்ரா கிட்ட நிறைய விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க, அவர் வந்து பூர்ணிமாவுக்கு பண்ண துரோகத்துக்கு சாரி கேட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணியிருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ நாமினேஷன் பண்ணும்போதும் தேவையே இல்லாமல் பூர்ணிமா பேரை வந்து கெடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியில்லைங்க. அவர் தாங்க லவ் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு பூர்ணிமாவை யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிட்டு இப்போ என்னென்னா அந்த மாதிரி அந்த பொண்ணை வந்து இப்படி வச்சு செய்கிறார் அவர். உடனே விசித்ரா பார்த்தீங்கன்னா, ஆமாம் நானும் அட்வைஸ் கொடுத்தேன், அவகிட்ட போய் பேசு, இங்கே தானே உட்காந்துருக்க போய் பேசு அப்படின்னு சொன்னால் அவன் வந்து கிறுக்கன், எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து விசித்ரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து அவர் வந்து பயங்கர லோவாயிட்டு சொன்னதே சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்துட்டு பூர்ணிமா கிட்ட வந்து செய்கலை சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து ரொம்ப லோவாயிட்டாரு, மறந்துடுங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசாக ஒரு விஷயம் வந்து ஆரம்பிங்க, எதுக்கு இவ்வளோ போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, வந்து பேசுங்க வாங்க அப்படின்னு சொன்னால் இல்லைங்க, அவர் வந்து சண்டை போட்டார்ல, அதனால் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி வந்து பூர்ணிமாவும் செய்கையிலே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிக்ஷன் வந்து நீங்கள் வந்து லவ் மேரேஜா இல்லைன்னா அரேஞ்ச் மேரேஜாக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க வந்து மெதுவாக ஏதோ லவ் மேரேஜ் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. அதுமாதிரி நிக்ஷன் கிட்ட வந்து நீ காதல் கல்யாணம் தானே அப்படின்னு கேட்கும்போது நிக்ஷன் வந்து இல்லை இப்போதைக்கெலாம் ஐடியாவே கிடையாது. அப்போது அவங்க நிலைமை என்னாச்சு, சரி ஓகே எல்லாமே டைம் பாஸ் அப்படிங்கிறது வந்து இதிலே ப்ரூவ் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் 5 வருஷம் கழிச்சு 5 வருஷம் நான் நல்லா உழைப்பேன், அதுக்கப்புறம் தான் வந்து மேரேஜ் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. கூட சேர்ந்து பூர்ணிமாவும் அதை தான் சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஆமாம் கண்டிப்பாக நம்ம நல்லா சம்பாதிக்கணும், நல்லா உழைக்கணும் ஃபஸ்ட்டு, அதுதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் அர்ச்சனா வந்து விஷ்ணுவுக்கு வந்து பயங்கரமாக வந்து அட்வைஸ் கொடுத்துட்ருக்காங்க. வெளியே வாங்க ப்ரோ, இதெல்லாம் வந்து மூவ் ஆன் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும், இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது ப்ரோ அப்படி இப்படின்னு சொன்னாலும் அவர் கேட்குற இடத்துலே இல்லைங்க. இதுக்கப்புறம் இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பூர்ணிமா வந்து விஷ்ணுக்கிட்ட பேசி விஷ்ணுவை வந்து சமாதானப்படுத்தினா தான் உண்டு. இல்லைன்னா அவர் வந்து இப்படியே தான் புலம்பிக்கிட்டே இருக்க போகிறாரு. 1000 தடவை சம்மந்தமே இல்லாமல் கேமரா முன்னாடி வந்து சாரி கேட்டுட்டு இருக்க போகிறாரு. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க போகிறோம். ஒரு அளவு பார்க்கும்போது ஐயோ பாவம்னு இருந்தது, ஆனால் ரொம்ப நேரம் அதையே பண்ணிட்டு இருக்கும்போது முடியலைங்க, பார்க்க முடியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.